அது எந்த மருத்துவத்துக்குமே கட்டுப்படாதுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஆஸ்துமா இருக்கு, சளி தொந்தரவு இருக்குன்னா முதல்ல அசைவ உணவுகள் எடுக்கவே கூடாது. அசைவ உணவுகள் அதிகமா எடுக்க எடுக்க மூச்சு, இந்த மூச்சடைப்பு, இந்த அப்படியே இப்படி கழுத்தை பிடிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் தான் இது. ஸோ ஒன்ஸ் மூச்சு வாங்க ஆரம்பிச்சதுன்னா சில பேருக்கு 1/2 மணி நேரம் மூச்சு வாங்கும், சில பேர் நைட்டு தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு மூச்சு வாங்கும், சில பேர் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது டப்புன்னு ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் நாள் கிழமைகள்லாம் அதிகமா இருக்கும். இதெல்லாம் அந்த கால சித்த மருத்துவத்துல நாள் கிழமைகள் பார்த்து வைத்தியம் செஞ்சாங்க. அமாவாசை டைம்ல, பௌர்ணமி டைம்ல, ராவுகால நேரங்கள்ல எல்லாம் இந்த மாதிரியான உடல் ரீதியான பாதிப்புகள் அதிகமாகும். ஸோ இததான் சயின்ஸ் ரீதியா சில விஷயங்களை ஆய்வு பண்ணி சொல்றாங்க. ஆனா அந்த காலத்துல சித்தர்கள் இந்த நேர காலங்கள்ல நோய்கள் எப்படி மக்களை தாக்கும் அப்படின்றது தெளிவா குறிப்புகள் எழுதி வச்சிருக்கிறாங்க. ஸோ அப்போ உங்க நோய்கள் எந்த நேரத்துல அதிகமா இருக்குங்கிறத ஃபர்ஸ்ட் நீங்க நோட் பண்ணுங்க.